ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு டீச்சர்ஸ் வேர்ல்ட். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஹோம்மேட் கார் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளிப்பில். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சேனலில் பார்க்குறவங்க டீச்சர்ஸ் கிராஃப்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்கேன்னு கிளிக் பண்ணுங்கள் சார். வாங்க இப்போ வீடியோ கிளிப்பெலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய அட்டைப்பட்டி வாங்கி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பெட்டியில் தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இதை நான் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து இப்படியே தான் இருக்கணும். ஃபர்ஸ்ட் இது வந்து டோர் வந்து ரெடி பண்ணிப்போம். இதை நான் வந்து டோர் மாதிரி கட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு மீட் பண்ணேன். சாரி, இது ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் வந்து கட் ஆகிடுச்சு. ஸோ நான் இங்கே வந்து கட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, இதுதான் வந்து இந்த பாக்ஸை வந்து அப்படியே வச்சுருக்கேன். அண்டு இந்த பாக்ஸுக்கு மேலே நல்லா திக்காக இது எடுத்துருக்கேன். இதை வச்சு பேஸ்ட் பண்ணிடணும். இதில் நான் ஏற்கனவே சிலிபோன் போட்டு வச்சுருந்தனால அப்படியே பேஸ்ட் ஆகிருக்கும். ஸோ நான் இதில் உட்காந்து காட்டுறேன். ஸோ நான் அப்படியே வந்து உட்காடுறேன். கேமரா விட்டுன்னு நான் தான். ஸோ நான் இது காட்டுறேன். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது எனக்கு கார்ட்போர்டுன்றதுனால. வாவ், ஓகே, சூப்பராக இருக்குது. இங்கே நான் இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டியரிங் வைக்க போகிறேன். ஸோ ஸ்டியரிங்க்கு வந்து ஒரு கார்ட்போர்ட் தான் வந்து எடுத்துக்கணும். இதில் இங்கே வந்து பாருங்கள், இதுக்குள்ளே வந்து ஒரு மர பீஸ் வந்து வச்சுருக்கோம். நல்ல பெரிய பீஸாக வந்து வச்சுருக்கோம். ஸோ ஏன்னா வந்து இல்லைன்னா வந்து வெயிட் தாங்காது, அதனால தான் வந்து மர பீஸ் வந்து வச்சுருக்கோம். ஸோ இதுக்கப்புறமா வீல்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் வந்து செட் பண்ண போகிறோம். பார்த்துன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பண்ணோம். இப்போ நாங்கள் வந்து வீல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கு வந்து ஒரு இரும்பு ராடு எடுத்து அதில் நாங்கள் வந்து டயர் வாங்கின்னு வரல. நாங்கள் வந்து பழைய சைக்கிள் வந்து எடுத்துட்டோம். என்கிட்ட ஒரு பேபி சைக்கிள் ஒன்று இருந்துச்சு, அதிலேருந்து எடுத்துட்டோம். ஒரு 2 வந்து பேபி சைக்கிள்லேருந்து எடுத்தோம். அதே கலரில் 2 வந்து ஒரு சாதாரணமான ஒரு சின்ன சைக்கிள் இருந்துச்சு, அதுலேருந்து எடுத்துட்டோம். ஓகே, அந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு இரும்பு ராடு யூஸ் பண்ணி எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் போல்ட் நட்லாம் போட்டு வாஷர் போட்டு நல்லா ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வந்து இப்போ தள்ளி பார்த்தோம். செமையாக அப்படியே ஓடி வந்துருச்சு. உண்மையிலே செமையாக ஓடி போச்சு. இதை பார்த்த உடனே கார் சூப்பராக ஓடுன்றது எங்களுக்கு புரிஞ்சே போச்சு. நல்லா ஓடுது, தள்ளி விட்டால் செமையாக ஓடிச்சு. இப்போ நாங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பெடல் தான் இருக்கணும். அந்த பெடலுக்கு வந்து பெடல் வித் வீல் வந்து அதே பேபி சைக்கிள்லேருந்தே வந்து எடுத்துட்டுருக்கோம். ஸோ அந்த பேபி சைக்கிள்லேருந்து அந்த இதை வந்து நல்லா வந்து ஒரு சின்ன போல்ட் நட் யூஸ் பண்ணி நல்லா போட்டுட்டு வந்து கீழே கிளாம்ப் போட்டு நல்லா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அங்கே நாங்கள் வந்து குட்டி போல்ட் நட்லாம் போட்டு பாருங்கள். வீடியோ மட்டும்தான் நான் எடுத்துட்டுருக்கேன், மற்ற வேலையெல்லாம் எங்கள் அப்பா தான் செஞ்சுருந்தார். பின்னாடி கூட கிளாம்பெல்லாம் போட்டு நல்லா அடிச்சுன்னு இருந்தோம். நல்லா ஃபுல்லாக கிளாம்ப் போட்டு சின்ன இதெல்லாம் விட்டு பண்ணோம். சவுண்டு கேளுங்க. கார் மாதிரி இல்லை, ரிக்ஷா வண்டி மாதிரிலாம் இருக்குது. பெரிய வண்டி வேணும். அதில் அப்பா சொன்ன மாதிரி அதை பார்க்கறதுக்கு ரிக்ஷா வண்டி மாதிரி ஃபினிஷிங்லாம் பெரிய பஸ்ஸு மாதிரிலாம் இருந்துச்சு. ரொம்பவே வந்து தமாஷாக இருந்துச்சு. அதை பார்த்தாலே நீங்கள் எண்டு வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு அந்த தமாஷா புரியும். அவ்வளோ காமெடியாக இருந்துச்சு. நல்லா வந்து தள்ளினா சூப்பராக போச்சு. பெடல் பண்ணாலுமே நல்லா தான் போச்சு. இப்போ வந்து மறுபடியும் வந்து மேல் வீலுக்கு வந்து கிளாம்ப் போட்டு அடிச்சுருந்தாங்க. மேல் வீலுக்கு மட்டும் வந்து கிளாம்ப் அவ்வளோவா போட்டு ஃபுல்லாக பண்ணல.
கீழ்வேலுக்கு பண்ணிட்டோம். அதனால தான் வந்து பண்ணியிருந்தாங்க. கிளாம்பில் வந்து எல்லோரும் ஸ்க்ரூ தான் போடுவாங்க. நாங்கள் ஸ்க்ரூ போட்டால் ஒரு நாள் ஸ்க்ரூ போட்டு ஒரு நாள் முழுக்க நைட் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு கீழே வச்சிட்டோம். கீழே வச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தா கிளாம்பு மட்டும்தான் வண்டியில் கிளாம்பு மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறமா வீலை பார்த்தா அது பக்கத்தில் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போல்ட் நட் போட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் சொன்ன மாதிரி அதே மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம், என்னால் வந்து நான் வந்து பெயிண்ட் பண்ணதை அதை காட்ட முடியல. ஏன்னா நானே இருட்டில் உட்காந்து தான் பெயிண்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா கரண்ட்டு கட்டு நைட்டு 7 மணி. பெயிண்ட்டும் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ஊரில் வந்து கரண்ட் நைட்டில் போச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 10-11 மணியாவது ஆகிடும். 10-11 மணிக்கெலாம் நான் தூங்கணும். ஸோ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் எனக்கு அவ்வளோ பொறுமை இல்லை அடுத்த நாள் காலையில் பண்ணுற அளவுக்குலாம். ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் வந்து அப்படியே அப்படியே அடிச்சிட்டேன். சிவப்பு பெயிண்ட்டு அடிக்கும் போது கருப்பு பெயிண்ட்டு மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்கறதுக்கு. ஓகே, நான் வந்து அதோடைய ஃபோட்டோ காமிக்கிறேன், வீடியோ கிளிப் காட்டுறேன் பாருங்கள். நான் ஓட்டியே காமிக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டே வந்து செஞ்சு முடிச்ச உடனே ஓட்டினது. அது பாருங்கள், ஓட்ட தெரியாமல் தள்ளின்னு போயிட்டு இருந்தேன். அது வரை பிஞ்சின்னு வந்துடுச்சு. இது வந்து நான் இப்போ வந்து பண்ணது. இதில் வந்து ஸ்டூல் ஒன்று ஒட்டி வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலில் பார்க்குறவங்க டீச்சர்ஸ் வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பக்கத்தில் இருக்க பிள்ளைங்கன்னு கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலான்னு கொஞ்சம் இருப்பீங்க. அது வரைக்கும் தீக்ஷிதா டாடா, see you, bye bye.